நமக்கெல்லாம் ஒரு பாசம், அன்பு, அக்கறை இதெல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னா ஒரு ரிலேஷன்ஷிப்க்கு நம்ம கொடுக்குற வேல்யூவில் தான் இருக்குது. இப்போ யாருனே தெரியாத ஒரு தேர்ட் பர்சன் மேலே போயிட்டு நம்ம வந்து பாசமோ அக்கறையோ அன்போ காட்ட முடியாது இல்லைங்களா? அதே மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி 2 பேர் இருப்பாங்க. ஆனால் பேசிக்கவே மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் எலியும் பூனையுமா இருப்பாங்க, சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இன்கேஸ் வெளியே யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களோ இவங்க தான் போய் முதல்ல நிற்பாங்க. எங்கள் அண்ணன் எப்போ நீ அப்படி சொல்லலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி தம்பி எதனா சொல்லிட்டாங்க, என் தம்பி எப்போ நீ சொல்லலாம் அப்படின்ட்டு அண்ணக்காரன் தான் முதல்ல நிற்பான். ஸோ இதுதான் வந்து அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே இருக்கிற ஒரு பாண்டு. அந்த பாண்டுக்கு நம்ம வந்து ரொம்பவே அதிகமாக வேல்யூ கொடுப்போம். ரிலேஷன்ஷிப் அப்படின்னாவே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு நம்ம மத்தியில் நிறைய ரிலேஷன்ஷிப் இருக்குது. லைக் வந்து அம்மா பொண்ணு, அப்பா பையன், அம்மா பையன், அப்பா பொண்ணு, அண்ட் பிரதர் சிஸ்டர், கசின்ஸ், லவ்வர்ஸ், அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் டுகெதர். ஸோ இந்த மாதிரி நிறைய ரிலேஷன்ஷிப் நம்ம மத்தியில் இருந்துட்டு இருக்குது. அண்ட் ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கும் ஒரு பாண்ட் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி இன்னைக்கு ஒரு வியர்டஸ்டான ரிலேஷன்ஷிப் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோட நேம் ரெஜினா. வெல்கம் டு ரெஜினா ஸ்டார். அப்படின்ற ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ப்ரீஷியஸான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக தான் நான் பார்க்குறேன். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிற ஒரு அண்ணன் தங்கச்சி மேரேஜ் பண்ணி வாழ முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு பிரதர் சிஸ்டர் கூட பிறந்த ஒரு அண்ணனும் தங்கச்சியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு இடத்துல 4 குழந்தைங்களை பெற்றுட்டு சந்தோஷமாக வாழ்கிறாங்க. ஸோ அவங்கள பற்றி தான் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். எப்படி ஒரு அண்ணன் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டு 4 குழந்தைங்க பெற்றுக்கிட்டு அதுவும் கேட்கவே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குல்ல? ஸோ இவங்க யார் அண்ட் இவங்களுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அவங்களோட நேம் பாலின். டிஆர்சி அப்படின்னு சொல்லுவாங்க, டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் தி காங்கோ. அண்ட் இவரோட சிஸ்டர் தான் டொரிகா. பூனியா அப்படின்ற ஒரு இடத்துல தான் இவங்க பிறந்து வளர்றாங்க. ஸோ இவங்களோட ஃபேமிலி எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. அண்ட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரைபல் சொல்லுவாங்க. ஸோ இவங்க ஒரு ட்ரைபல், இன்னொருத்தவங்க ஒரு ட்ரைபல். ஸோ இந்த மாதிரி ட்ரைபல்குள்ளே சண்டை வருது, வார் வருது. ஸோ அந்த மாதிரி வார் வரும்போது எல்லாருமே வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து ஆளாளுக்கு ஒரு இடத்துக்கு போயிடுறாங்க. ஸோ இவரும் இவரோட சிஸ்டர் டொரிகாவும் மட்டும் தனியாக வந்து ஒரு இடத்துக்கு போயிடுறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மிட்டி அப்படின்ற ஒரு இடத்துல அடைக்கலம் புகுறாங்க. அங்கே வந்து ஒரு வயசானவர் தான் இவங்களை வந்து பார்த்துக்கிறாரு. இவங்களுக்கு வந்து இடம் கொடுத்து இவங்களை தங்க வச்சு இவங்களை வந்து டேக் கேர் பண்ணிக்கிறாரு. ஸோ எல்லாமே வந்து இவங்களுக்கு தேவையானது எல்லாமே அவர் தான் பார்த்துக்கிறாரு. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டம் ஆக இவங்க வந்து கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் டீனேஜர்ஸ் அந்த மாதிரி வந்ததும் இவருக்கு வந்து நம்ம ஃபேமிலியை போய் பார்க்கணும். இவங்க வந்து ரொம்ப மிஸ் பண்ணாங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அங்கேருந்து வந்ததுனால இவங்க வந்து இவங்களோட ஃபேமிலி வந்து ரொம்ப மிஸ் பண்ணாங்க. ஸோ வந்து நம்ம போயிட்டு திரும்ப புனியாவுக்கு போயிட்டு நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸை பார்க்கணும், ஃபேமிலியை பார்க்கணும், பேரண்ட்ஸை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ரொம்ப ஆசை. ஸோ வந்து அங்கே போகிற அளவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி எதுவுமே கிடையாது. ஸோ வந்து இவங்க ஒருத்தவங்க வந்து இவரை பார்த்துக்கிட்டாங்க இல்லைங்களா? ஸோ அவர் தான் வந்து ஃப்ளைட் டிக்கெட் எடுத்து இவரை வந்து அனுப்பி வைக்கிறாங்க, நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்களும் வந்து அங்கே போய் பார்க்குறாங்க, போய் வந்து பார்க்குறாங்க, விசாரிக்கிறாங்க. இவங்க வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே அங்கேருந்து வந்ததுனால இவங்களுக்கு வந்து அங்கே யாரையுமே தெரியல. ஸோ அவங்களுக்கு யாரையுமே தெரியல. ஸோ அந்த மாதிரி வந்து எந்த ஒரு அடையாளமே தெரியல. இவங்களால யாரையுமே கண்டுபிடிக்க முடியல. ஸோ இவங்க பேரண்ட்ஸு இவங்களோட ஃபேமிலிலாம் வந்து உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியல. இவங்க வந்து மிட்டிக்கு வந்து செட்டில் ஆனாங்களா? ஸோ அந்த மாதிரி அவங்க வேற எங்கேயாவது போய் செட்டில் ஆகிட்டாங்களா என்னன்னு ஒன்றும் புரியல. ஸோ இவங்க வந்து போய் தேடும்போது அவங்க கிட்ட எல்லாமே வந்து இவரோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு ஃபோன் நம்பர்லாம் கொடுக்குறாரு. இன்கேஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது தெரிய வந்தது அப்படின்னா எனக்கு வந்து கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லிட்டு வந்துடுறாரு. வந்து பல வருஷம் வெயிட் பண்ணுறாங்க. யாருமே வந்து அவங்களுக்கு கால் பண்ணலை, எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே தெரியல. ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்னடா அது நம்ம ஃபேமிலியை மிஸ் பண்ணிட்டோமே. எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும்ல, நம்ம குடும்பத்தை போய் பார்க்கணும், நம்ம அம்மா அப்பா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவங்களுக்கு வந்து யாருமே கிடைக்கல அப்படின்னு சொன்னதுமே இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ கஷ்டமாயிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவர் அந்த பாலின் இருக்கார் இல்லைங்களா? ஸோ இவர் வந்து ஒரு விஷயத்தை யோசிக்கிறாரு. என்ன அப்படின்னா நம்ம சிஸ்டரையே நம்ம வந்து மேரேஜ் பண்ணிப்போம். ஸோ மேரேஜ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபேமிலியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு வந்து எதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஐடியா தோணுச்சு அப்படின்றது எனக்கு சத்தியமாக புரியல. இவங்க வந்து அவங்க சிஸ்டர் கிட்ட போய் சொல்கிறாங்க, டோரிகா கிட்ட, இந்த மாதிரி வந்து நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து அவங்களுக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அதெல்லாம் முடியாது, நம்ம வந்து பிரதர் சிஸ்டர் அதெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மந்த் அவங்க டைம் எடுத்துக்கிட்டாங்க. 2 மந்த்தாக வந்து இவர் பேசி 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 அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணுறாரு. ஸோ கன்வின்ஸ் பண்ணிவிட்டு அவங்களும் ஒத்துக்கிறாங்க லேட்டர் ஆன். அப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ இவர் வந்து நம்மளை பார்த்துக்கிட்டாரு இல்லைங்களா? ஸோ அவர் முன்னாடியே வந்து இதை பண்ணிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ வந்து நம்ம வேற எங்கேயாவது வந்து யாருக்குமே தெரியாத இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து வேற இடத்துக்கு போகிறாங்க.
இவங்க அங்கேருந்து கஷிகமா அப்படின்ற ஒரு பிளேஸ்க்கு போகிறாங்க. அங்கே தான் அவங்க இப்போவுமே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அங்கே போயிட்டு அவங்க மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. மேரேஜ் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து 4 குழந்தைங்களை பெற்றுக்கிட்டாங்க. 4 குழந்தைங்களை பெற்றுக்கிட்டு அவங்க வந்து ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட பர்சனலாக வந்து நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க, இந்த மாதிரி ஒரு முடிவு எதுக்கு வந்து எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்ததுக்கு என்னைக்காவது நீங்கள் வந்து ரெக்ரெட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை நான் எடுத்ததுலேயே வந்து ஒரு பெஸ்ட்டான முடிவு அப்படின்னா அது இதுதான் நான் சொல்லுவேன் அப்படின்றாரு. ஸோ அந்த அளவுக்கு எதுக்கு நீங்கள் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, லைக் வந்து நான் வந்து என்னோடய ஃபேமிலி மிஸ் பண்ணிட்டேன். எனக்கு வந்து என்னோடய ஃபேமிலினா ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால வந்து எனக்குன்னு வந்து என்னோடய ஃபேமிலி அப்படின்னு சொல்லிக்கிறது வந்து என்னோடய சிஸ்டர் இவ மட்டும்தான் இருக்கா. ஸோ வந்து இவளையும் வந்து நான் வந்து வேற ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இவளையும் நான் வந்து பிரியறதுக்கு விரும்பலை. ஸோ இவளை வந்து என் கூடவே இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கு வந்து இதுதான் ஒரே ஒரு ஆப்ஷன். ஸோ அதனால தான் நான் வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். அண்டு வந்து இவளை பார்க்கும்போது எனக்கு வந்து எங்கள் அம்மாவோட ஃபேஸ் தான் வந்து எனக்கு ஞாபகம் வரும். ஸோ அதனால வந்து நான் இவளை வந்து மற்றவங்க கிட்ட கொடுத்துட்டு நான் வந்து இவளையும் பிரியறதுக்கு நான் விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ இதுக்கு வந்து இதுதான் வந்து ஒரு முடிவா அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ வந்து ரொம்பவே வந்து ஒரு ஷாக்கிங்கான விஷயம்தான், டைஜஸ்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம்தான். ஸோ இவங்க எப்படி வந்து இவங்களோட லைஃப்பை வந்து கோ ஆன் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. பட் அவங்க சொல்கிறாங்க நாங்கள் வந்து ஹாப்பியாக தான் இருக்கோம் அப்படின்ட்டு. இந்த டைமில் வந்து இவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு கவுன்சிலிங் அந்த மாதிரி எதனா கிடச்சிருந்ததுன்னா மேபி அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டாங்க. ஸோ இதில் வந்து ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்ததுக்கு வந்து அவங்க ஃபீலே பண்ணலை. அவங்க வந்து கல்யாணம் பண்ணிட்டு அந்த 4 குழந்தைங்களை பெற்று சந்தோஷமாக இருக்காங்க. குழந்தைங்களுமே நல்ல ஆரோக்கியமாக தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல. ஸோ இவங்க இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னா இவங்க என்ன மாதிரியான ஒரு மென்டல் ஸ்டேட்டில் இருந்திருக்காங்க அப்படின்னு தெரியல. ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ இவங்களை பற்றி இவங்களோட இந்த ஐடியா பற்றி இந்த மாதிரி வந்து அவங்க எடுத்த முடிவு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் கைஸ் இன்னைக்கு வீடியோ. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பை.